Welcome to my channel. Today special ஒரு மெடிசன் பண்ண போகிறோம். நெஞ்சு சளி, இருமல், காய்ச்சல், மூக்கு ஒழுகிறது அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இருக்கும். பெரியவங்களுக்கும் ட்ரை பண்ணலாம். இது சின்ன பிள்ளைங்களுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். ஒரு வெத்தலை, பேபி விக்ஸு, ஒரு மெழுகு திரி கத்திச்சு வைக்கோங்க. அப்படின்னா மெழுகு திரியை பற்ற வச்சுருக்கோமா, வெத்தலையில் விக்ஸ் வச்சுருக்கோம், பேபி விக்ஸு. பெரியவங்களுக்குள்ள விக்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா நல்லா கீழே நல்லா சூடு பண்ணணும். நல்லா சூடு பண்ணி உருக்கி வரணும். விக்ஸ் தண்ணி மாதிரி வரணும். வெத்தலை நல்லா கருகினாலும் பிரச்சனை இல்லை. இந்த விக்ஸ் நல்லா உருகி தண்ணி மாதிரி வரணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தண்ணி மாதிரி வரணும். அந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் என்னோடய பிள்ளைக்கு போட்டு பார்க்க போகிறேன். நீங்கள் அதே மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 2-3 நாள் இதே மாதிரி தொடர்ந்து போட்டால் போதும், நல்லா சரியாயிரும். என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி ஆயிரும் தண்ணியானது. இதை நம்ம இப்படி எடுத்து என்ன அப்படின்னா 2 நெத்திலையும் சைடில் இந்த மாதிரி தடவி விடணும். இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. அதே மாதிரி 2 மூக்குலையும் லைட்டாக இந்த மாதிரி திரிச்சு விட்டுக்கோங்க. அது மாதிரி கழுத்தில் நல்லா நிறைய தடவி விடணும். கழுத்தில் நல்லா நிறைய தடவி விடுங்க. நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு. அடுத்து சின்ன பிள்ளைங்க அப்படின்னா உள்ளங்கையில் 2 உள்ளங்கையிலையும் வச்சு கொடுக்கணும். ரெண்டு உள்ளங்கால்லையும் நல்லா தடவி கொடுக்கணும். முதுகாணிடா, முதுகாணி நடு முதுகில் 2 சைடும் நல்லா இதே மாதிரி நல்லா விக்ஸை தடவி கொடுங்க. அதே மாதிரி நெஞ்சில் 2 சைடும் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் அந்த விழாவில் நல்லா தடவி கொடுக்கணும். அப்போ தான் நெஞ்சு சளியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா மாறிடும். வறட்டு, இருமல் அந்த மாதிரி எல்லாம் தான் டக்குன்னு மாறிடும். அதனால் சீக்கிரம் இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். பண்ணி கொடுத்துட்டு லாஸ்ட்டில் இந்த வெத்தலை மட்டும்தான் இருக்கும். அதை நீங்கள் நல்லா இந்த வெத்தலையை ஒட்டி விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா மூடி விட்டுருங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சின்ன பிள்ளைங்க இருந்தாலும் பெரிய பிள்ளைங்கள இருந்தாலும் எல்லாருக்கும் ட்ரை பண்ணலாம். நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். 2-3 நாள் நல்ல அதிகமான கவர் இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு 2 டைம் செய்யணும். ஒரு நாளைக்கு 2 டைம் போடுங்க. இல்லை நார்மலாக இருக்குது அப்படின்னா ஒரு நாள் டெய்லி 1 டைம் போதும். 3 நாளைக்கு செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய்.